நேயர்களே, இன்னைக்கு நம்ம தென்னிந்திய கிராமத்து சமையலில் பார்க்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்தியான மருந்து தாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமலை நீக்கிறதுக்காக. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. சளி இருமல் தும்மலை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து தாங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, முழு மல்லி தனியாவை எடுத்து நல்லா உரலில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். 2 துண்டு சுக்கு, மாவு சுக்கு வாங்கிக்கோங்க, இடித்து வச்சுருக்கேன். இது அதிமதுரம் திப்பிலி 3 வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை துண்டு மஞ்சள், விரலி மஞ்சள் வாங்கி நான் இடித்து வச்சுருக்கேன். கருப்பட்டி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. வெத்தலை ஒரு 3, கற்பூரவள்ளி இலை ஒரு 3. வெத்தலை இப்படி முழுசாக இருக்கும், கழுவிட்டு நம்ம 2 பக்கமும் பிச்சுட்டு இந்த மாதிரி 3 வெத்தலையே நான் பிச்சு வச்சுருக்கேன். 3 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். சளி இதெல்லாம் நல்லா நெஞ்சு சளியெல்லாம் எடுத்துருங்க. விரலி மஞ்சள் இப்படி இருக்கும் பாருங்கள், இதில் பாதி தான் நான் இடித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ரொம்ப நல்லது, கிருமி அழிக்கக்கூடியது மஞ்சள். வாங்க எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இந்த செம்புக்கு 2 செம்பு தண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா கொதித்து வற்றணும். ஆளுக்கு 100 ml வர மாதிரி நாங்கள் 4 பேருக்கு இதை எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே போடுறேன். திப்பிலி, அதிமதுரம், அரை ஸ்பூன் மிளகு இடித்து வச்சது, அரை மஞ்சள் இடித்து வச்சது, சுக்கு 2 துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கு தான் மெயின் சளிக்கு. முழு தனியா, இந்த கற்பூரவள்ளியெல்லாம் 3 போடுறேன். பிச்சு போடுங்க, அது வெந்துடும். அதுலேயே அதில் பிச்சு போட்டுக்கோங்க. 3 வெத்தலை, ஒரு கைப்பிடி, சின்ன கைப்பிடி அளவுக்கு துளசி. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போதைக்கு நல்லா கொதித்து நல்லா வேகணுங்க. இப்போ பாருங்கள் கொதிச்சிருச்சு. நல்லா 10 நிமிஷம் காலவர் நல்லா இதெல்லாம் வேக விடுங்க. நல்லா இதெல்லாம் இந்த காரம் இதெல்லாம் நல்லா வெந்து இறங்கிரும். அப்புறமா நம்ம இந்த கருப்பட்டியை போட்டுக்கணுங்க. வேணா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேணால் கருப்பட்டி போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். நல்ல சளிக்கு கருப்பட்டி, பனக்கல்கண்டு போட்டால் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி போடுங்க. வெல்லம் கூட தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு கருப்பட்டி போட்டு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா தேன் ஊற்றிக்கோங்க. இப்போது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், கலரே மாறிடுச்சு பாருங்கள். கருப்பட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம இப்போ வேறு இதில் வடிவு கட்டிக்கிடலாம். நல்லா இந்த மருந்தை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பாதி கொடுங்க. நம்ம பெரியவங்கன்னா 100 ml குடிக்கலாம், குழந்தைங்கன்னா பாதி கொடுங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நான் ஒரு 10-15 நாள் வீடியோ போடலைங்க, சளி பிடிச்சிருந்ததுனால. எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தருக்கா சளி பிடிச்சது, நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகல. இந்த மாதிரி 2-3 கஷாயங்கள் தான் மாற்றி மாற்றி வச்சு குடித்தோம். இப்போ ஒரு கஷாயம் போட்டிருக்கேன், இன்னும் 2 கஷாயம் நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கும். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல்.